ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேண்டசி சமையல். இது நம்ம ஃபேண்டசியோட 20வது ரெசிபி. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். கேரட் குலாப் ஜாமுன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெல்கம் டு அவர் சேனல். தேவையான பொருட்கள்: கேரட் துருவியது, சர்க்கரை, பிரெட் துண்டுகள், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம துருவின கேரட்டை நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் 1/4 கிலோ கேரட் இந்த மாதிரி துருவி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கேரட்டில் எந்த ஒரு ஈரப்பதம் இல்லாமல் எதுவுமே சேர்க்கக்கூடாது. எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்காமல் வெறும் கேரட்டை மட்டும் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கேரட்டை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கேரட்டில் எந்த ஒரு ஈரப்பதம் கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பிரெட் துண்டுகள் 1/4 கிலோ கேரட்டுக்கு 4 பிரெட் துண்டுகள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பிரெட் துண்டுகளை மிக்சியில் கொஞ்ச நேரம் அரைச்சி எடுத்துக்கலாம். பிரெட் துண்டை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய கேரட்டை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கேரட்டையும் சேர்த்தாச்சு. மிக்சியில் அரைச்சி எடுத்தீங்கன்னா நம்மளோட குலோப் ஜாமுனுக்கு தேவையான மாவு ரெடி ஆயிரும். அரைச்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு நமக்கு கிடைக்கும். வேறு எதுவும் சேர்த்தாமல் கேரட் பிரெட்டு மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா நம்ம குலோப் ஜாமுனுக்கு தேவையான மாவு ரெடி ஆயிரும். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம், ஒரு 5 நிமிஷம் கூட தேவையில்லை. இப்போ நம்ம குலோப் ஜாமுன் மாவு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக செய்யக்கூடிய குலோப் ஜாமுன் மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிரிசலே இல்லாமல் நல்லா குட்டி உருண்டையாக நம்ம அழகாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுத்துருக்கக்கூடிய எல்லா மாவையும் நான் குலோப் ஜாமுன் உருண்டைகள் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தோம்னா எப்பயும் போல் குலோப் ஜாமுன் மாதிரி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம குலோப் ஜாமுனை பொரித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் தேவையான அளவு சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சிடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய குலோப் ஜாமுன் உருண்டைகளை சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா ஒரு 4 உருண்டை 5 உருண்டை மட்டும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சு நம்ம ஒரு உருண்டைகளாக பொரிச்சு எடுத்துக்கணும். நீங்கள் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பி போட வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் எல்லா உருண்டைகளையும் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக வேகிற வரைக்கும் மிதமான தீயில வச்சு வேக வைங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நமக்கு உருண்டைகள் ரெடி ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லா குலோப் ஜாமுன் உருண்டைகளையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிடலாம். 1/4 கிலோ கேரட்டுக்கு 200 கிராம் சர்க்கரை போதுமான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 200 கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒரு பேன் வச்சாச்சு. 200 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு 1/2 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுதான் இதுக்கு அளவு. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா கொதி வரட்டும். இந்த பாவுக்கு பார்த்திங்கன்னா பதமெல்லாம் எதுவும் கிடையாது. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தாலே போதுமான அளவு. இப்போ நமக்கு பாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய குலோப் ஜாமுன் உருண்டைகளை பாவில் ஊற வச்சு எடுத்தோம்னா நம்மளோட சுவையான கேரட் குலோப் ஜாமுன் தயாராகிரும். இது கேரட்டில் செஞ்சதுனால ஒரு வெஜிடபிளோட ஹெல்த்தும் நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபியாகவும் நமக்கு கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.